Welcome to Tamarcat Solution. In the video, we will talk about helical bevel gear NX scale design. In the video, we will talk about so, this is the final output. So, this is the design. First, we will talk about the sketch option. Insert task in sketch, task in environment. In the plane base, we will create normal to Kurtachi. Then, render circles drop on a pro. So, circle order diameter 100. Then 175 enter. Then in the center point base panni pick panela. Then idoda dimensions ellame konja outer la track panni place panela. Idu mari ipo oru center line adhavadhu axis line. So select panni 100 mm length ku vandu oru axis chinna da onnu draw paniruvom. Then select panni construction mode activate panela. Then 3 point arc. So inga 3 point arc select pannittu 3 point vandu pick pannunga idu mari. Then this is the dimensions 6 mm, 15 mm, 65 radius. Okay, then in the curve we will mirror pannaporum. So mirror command ku la poidunga inga irukra option la mirror curve in the curve da namba mirror pannaporum. Then center line, so idhu dhaan enoda center line, just apply kuduthiralam adhaadu okay kuduthuten. Then quick trim poittu. So unwanted lines ellame namba trim panidalam. So proper unwanted lines ellame trim paniyaachu. Idhuvari namba fully defined sketch ah create panirukom. Fully defined sketch means inga irukra dimensions ellame proper ah namba kuduthutom. Then ipo vandu rotate, pattern pananum. So inga irukra option la pattern curves. So inda edathila vandu single curves abindra option ah select panirunga. Connected curves la irundha full ah select aagum. So adanal single curves ah select panittu ungalaude curves edhila neenga pattern pananum nenikireengalo adu ellame select panirunga. Like idhu mari 3 curves தான் நம்ம pattern பண்ண போறோம். Then எங்க எந்த center point base பண்ணி பண்ண போறோம், அதாவது எந்த center point base பண்ணி நம்ம இங்க pattern பண்ண போறோமோ அத வந்து specify point. So in the center point base பண்ணி தான் 8 counts, அதாவது count வந்து 8, 360 degree angle ல நம்ம form பண்ண போறோம். Just okay கொடுத்துக்கலாம். Then again unwanted lines எல்லாமே trim பண்ணிடலாம். So proper trim maniyachi, then close. Idhiyum finish sketch. So that is first curve vandu namba select panni draw panni mudichitom. Then again ipo enna panna porom appadina innoru plane vandu create panna porom, datum plane. So inge irukra plane base panni 45 length ku vandu inda plane vandu create panna porom. Just okay kuduthukalam, create aayiruchu. Then in the plane base panni namba sketch panna porom. Insert sketch in task and environment, just okay kuduthukalam. Inga irukra option la curves la project curve, in the curve da namba project panna porom, and the lines ellame apdi project aidum. Ipo pudusa create panna plane la, so inga pathina va theriyum create aidichu. Sketch 1 namba hide pannidalam. So hide aidichu, ipo plane adhe mari hide pannidalam. Then ipo vandu rendu command panna porom, like onnu vandu rotate, inno onnu vandu pathina scale. So ரெண்டு ஆப்ஷனும் எப்படி பண்ணனும் அப்படிங்கறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ரொட்டேட் பண்ண போறோம். அதனால மூவ் கர்வ்ஸ் அப்படிங்கற ஆப்ஷன் குள்ள போறேன். இந்த இடத்துல வந்து கனெக்ட் கர்வ்ஸ் அப்படிங்கற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிருங்க. ஒரு கர்வ் மட்டும் செலக்ட் பண்ணா போதும், அதோட லூப் ஃபுல்லாவே உங்களுக்கு செலக்ட் ஆயிடும். இது மாதிரி செலக்ட் ஆயிடுச்சு பாருங்க. தென் சென்டர் பாயிண்ட். சோ இதுதான் என்னோட சென்டர் பாயிண்ட். சென்டர் பாயிண்ட் பாத்தீங்கன்னா இங்க இருக்கு. நம்ம ஆரிஜினை சேஞ்ச் பண்றோம். சோ இந்த சென்டர் பாயிண்டை பேஸ் பண்ணி எவ்வளவு ஆங்கிள் அப்படினு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து மோஷன்ல வந்து ஆங்கிள் கொடுத்துக்கலாம். நீங்க மூவ் பண்ணனும் அப்படி நினைச்சீங்கனா டிஸ்டன்ஸ் கொடுத்துனீங்க, ஈஸியாக மூவ் ஆகிடும். ஸோ டிஸ்டன்ஸ் இந்த ஆங்கிள் நிறைய இருக்கு. ஸோ உங்களுக்கு என்ன ஆப்ஷன் வேணுமோ அதை கொடுத்துங்க. நான் ரொட்டேட் தான் பண்ண போகிறேன். ஸோ அதான ஆங்கிள் மட்டும் கொடுத்துட்டு 15 degree ஆங்கிள் அப்ளை கொடுத்துக்கலாம். கன்ஸ்டன்ஸ் எல்லாமே மிஸ் ஆகும். ஸோ அதை வந்து ஆட்டோ கன்ஸ்டன்ட் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கு. ஆட்டோ டைமென்ஷனிங் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிருக்கு. ஜஸ்ட் ஓகே கொடுத்துக்கங்க, கேன்சல் கொடுத்துக்கலாம். ஸோ ரொட்டேட் ஆகிடுச்சு. ப்ரீவியஸ் ஸ்கெச்சஸ்லாம் நான் ஷோ பண்ணாவே உங்களுக்கு தெரியும். ஸோ ரொட்டேட் ஆகிருக்கிறது ஒரு இன்டூ ஸ்கெச் கொடுக்குறேன். இதில் பார்த்தீங்கன்னா ரொட்டேட் ஆகிடுச்சு. தென் ஸ்கேல் பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தேன். ஸ்கேலுக்காகவும் அதை ஹைட் பண்ணிவிட்டு அகைன் மெனு இங்கே இருக்கிற ஆப்ஷனில் எடிட், எடிட்டில் ட்ரான்ஸ்ஃபார்ம் அப்படின்ற கமெண்ட்குள்ளே போங்க. ட்ரான்ஸ்ஃபார்முக்குள்ளே போனவொடனே இப்போ வந்து நம்ம எந்த ஆப்ஜெக்ட் நம்ம ரொட்டேட் பண்ண போகிறோமோ அதை வந்து 1 by 1 செலக்ட் பண்ணுங்கள். அதாவது கவுஸாக நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள், ஃபுல் லூப்பாக செலக்ட் பண்ணாதீங்க. ஏன்னா ஃபுல் லூப்பாக இங்கே செலக்ட் பண்ண முடியாது. இந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த கனெக்டட் கவுஸ் வந்து உங்களுக்கு ஃபார்ம் ஆகலை. ஸோ அந்த காரணத்தினால தான் சொல்கிறேன். சிங்கிள் சிங்கிளாக நீங்கள் செலக்ட் பண்ணிடுங்க. லைக் இது எல்லாமே செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே ஸோ ஃபுல்லாகவே செலக்ட் பண்ணியாச்சு, ஜஸ்ட் ஓகே கொடுத்துக்கலாம். தென் இதில் வந்து ஸ்கேல் தான் பண்ண போகிறோம். தென் ஸ்பெசிஃபை த பாயிண்ட், அதாவது எந்த பாயிண்ட்டை பேஸ் பண்ணி நம்ம க்ரியேட் பண்ண போகிறோமோ அதை செலக்ட் பண்ணிடுங்க. ஜஸ்ட் ஓகே கொடுத்தோம் அப்படின்னா ஸ்கேல் ஃபேக்டர் கேட்கும் உங்களுக்கு. 0.75 தான் நம்மளோட ஸ்கேல் ஃபேக்டர், ஜஸ்ட் ஓகே கொடுத்துக்கலாம். ஈவனாக நம்மளுக்கு வந்து அந்த ஸ்கேல் ஆகிடும். ஓகே கொடுத்த உடனே அந்த சேஞ்சஸ் தெரியும். அகைன் ஓகே கொடுத்தீங்கன்னா 0.75 வந்து அகைன் ஸ்கேல் ஆகிட்டே இருக்கும், அதனால் நம்ம கேன்சல் கொடுத்துக்கலாம். ஸோ ப்ராப்பராக நம்ம ஸ்கேல் பண்ணியாச்சு, ஜஸ்ட் ஓகே கொடுத்துக்கலாம். ஸோ செகண்ட் ப்ரொஃபைலில் நம்ம ட்ராப் பண்ணிட்டோம். தென் தேர்ட் ஒன் ட்ராப் பண்ண போகிறோம், அகைன் டேட்டம் பிளேன். இந்த பிளேனை நம்ம 45 mm வந்து ஆஃப்செட் பண்ண போகிறோம், ஜஸ்ட்டு ஓகே கொடுத்துக்கலாம். சேம் இன்சர்ட் ஸ்கெச் இன் டாஸ்க் என்விரான்மெண்ட், இந்த பிளேனை பேஸ் பண்ணி ஸ்கெச் பண்ண போகிறோம். ப்ரீவியஸ் அதாவது ஸ்கெச் ஒன்று நம்ம ஹைட் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி சொன்னது தான் ப்ரொஜெக்ட் கவ், இந்த கவ்வை நம்ம ப்ரொஜெக்ட் பண்ண போகிறோம். தென் ஸ்கெச் டூவும் வந்து நம்ம ஹைட் பண்ணிக்கலாம். ஸோ ஹைட் பண்ணியாச்சு. தென் ரொட்டேட் அண்டு ஸ்கேல். ஸோ கனெக்டட் கவ்ஸ் செலக்ட் பண்ணியாச்சு, இந்த ஆப்ஜெக்ட் ஃபுல்லாகவே செலக்ட் பண்ணிடுங்க. தென் சென்டர் பாயிண்ட், இதுதான் என்னுடைய சென்டர் பாயிண்ட். ரொட்டேஷன் ஆங்கிள் அகைன் 15, சேம் கேன்சல். ஸோ எடிட் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன். ஸோ இந்த ப்ரொஃபைல்ஸ் எல்லாமே 1x1 செலக்ட் பண்ணிருங்க. ஓகே ப்ராப்பராக செலக்ட் பண்ணியாச்சு. தென் ஓகே ஸ்கேல் சென்டர் பாயிண்ட் ஸ்கேல் ஃபேக்டர் 0.5. ஓகே தென் கேன்சல். ஸோ ப்ராப்பராக இதுக்கும் செலக்ட் பண்ணியாச்சு. இந்த டேட்டம்ஸ் எல்லாமே ஹைட் பண்ணிடலாம், ஸ்கெச்சஸ் எல்லாமே நம்ம ஷோ பண்ணிக்கலாம். ஃபினிஷ் ஸ்கெச். ஸோ ப்ராப்பராக நம்ம மூணு ப்ரொஃபைல்ஸ் வந்து ட்ராப் பண்ணியிருக்கோம் டிஃப்ரெண்ட் பிளேனில். தென் இந்த பிளேனை பேஸ் பண்ணி சின்னதாக ஒரு கைட்லைன் வரைய போகிறோம். இன்சர்ட் ஸ்கெச் இன் டாஸ்க் என்விரான்மெண்ட், இங்கே இருக்கிற இந்த பிளேன் ஜஸ்ட் ஓகே கொடுத்துக்கலாம். ஸோ நார்மல் டு க்ரியேட் ஆகிடுச்சு. ஒரு 90 mm வந்து நம்ம ஒரு லைன் ஒன்று வரைஞ்சிக்கலாம். ஜஸ்ட்டு ஃபினிஷ் ஸ்கெச். 90 mm நம்ம ட்ரா பண்ணியாச்சு. இப்போ வந்து மெனு இன்சர்ட், இதில் பார்த்தீங்கன்னா ஸ்வீப், ஸ்வீப்பில் ஸ்வெப்ட் அப்படின்ற கமாண்டை தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம ஈவனாக நம்ம செலக்ட் பண்ணோம், அதாவது ஒவ்வொரு ஸ்கெச்சஸும் ஒவ்வொரு செட்டாக நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம், அதாவது ஆட் செட் அப்படின்ற ஆப்ஷனை யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு செட் வந்து இங்கே இருக்கிற லைன், அதாவது இது ஃபுல்லாகவே கனெக்டடாக தான் செலக்ட் ஆகும். இப்போ ஒன்று செலக்ட் பண்ண உடனே நீங்கள் நியூ செட் கொடுத்துருங்க. செகண்ட் செலக்ட் பண்ண சொல்லும் அகைன் நியூ செட். தேர்ட் ஒன் செலக்ட் பண்ண சொல்லும், தேர்ட் ஒனை செலக்ட் பண்ணிவிட்டு தென் கைட்லைன் வந்து நம்ம சின்னதாக ஒரு லைன் ட்ரா பண்ணியிருந்தோம். ஸோ அதை செலக்ட் பண்ணோடனே இது மாதிரி ஃபார்ம் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாயிண்ட்டாக, அதாவது கார்னர் பாயிண்ட்ஸை நம்மளை க்ரியேட் ஆகிருக்கு அந்த ஹெலிக்கல் பவல் கியர் டீத் எல்லாமே. ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த இடத்துல லீனியர் அப்படின்ற ஆப்ஷனில் நம்ம பெண்ட் அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்துக்கலாம். ஸோ பெண்ட் கொடுத்த உடனே இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும் அந்த பெண்டாக நம்ம க்ரியேட் ஆகிருக்கிறது. ஸோ இது மாதிரி ப்ராப்பராக நம்மளுக்கு க்ரியேட் ஆகிடுச்சு, ஜஸ்ட் ஓகே கொடுத்துக்கலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பவல் கியர் டீத் வந்து ஸோ ப்ராப்பராகவே க்ரியேட் ஆகிருக்கு. இப்போ வந்து ஸ்கெச்சஸ் எல்லாமே நம்ம ஹைட் பண்ணிக்கலாம், லைக் செலக்ட் பண்ணி ஹைட் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். சாரி ஸ்கெச் கொடுத்துட்டேன், ஹைட். ஸோ க்ரியேட் பண்ணியாச்சு. தென் ஸோ ப்ராப்பராக அந்த எலிக்கல் பெவல் கியரை வந்து ட்ராப் பண்ணிட்டோம் அந்த டீத்தை. ஸோ இப்போ வந்து இதோட ஷாஃப்ட்டை வந்து வரையணும். ஸோ அந்த ஷாஃப்ட்டை வரைகிறதுக்காக நான் ஃபஸ்ட்டு ஸ்கெச் இன் டாஸ்க் என்விரான்மெண்ட் போகிறேன். இப்போ இந்த பிளேனை செலக்ட் பண்ணிக்கலாம், லைக் இந்த பிளேனை செலக்ட் பண்ணி ஸ்கெச் நார்மல் டூ. ஸோ இதுக்கான டைமென்ஷன்ஸ் எல்லாமே நான் ப்ராப்பராக இதுக்கான டைமென்ஷன்ஸ் வந்து நான் ரெஃபரன்ஸஸ் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் என்ன டைமென்ஷன்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கங்க, லைக் நான் 170 அப்படின்ற மாதிரி யூஸ் பண்ண போகிறேன். தென் லைன் கமேண்ட், இங்கேருந்து இதோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 45. பாலிலைனை சூஸ் பண்ணிக்கோங்க, இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும்.
then இது மாதிரி drop பண்ணிருங்க. ஸோ இது மாதிரி ப்ராப்பராக ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கான டைமென்ஷன்ஸ் வந்து ஃபுல்லி டிஃபைன் ஸ்கெட்சாக நம்ம சேஞ்ச் பண்ணிடணும். அப்போ தான் வந்து அந்த ஸ்கெட்ச் வந்து எப்போ நீங்கள் சேஞ்ச் பண்ணாலும் ப்ராப்பராக சேஞ்ச் ஆகும், இல்லைனா வந்து கன்ஸ்ட்ரெயின்ஸ் மிஸ் ஆகும். ஸோ அதுக்காக தான் இதோட வேல்யூ வந்து 2.5 கேன்சல். ஸோ ஃபுல்லி டிஃபைன் ஸ்கெட்சாக க்ரியேட் பண்ணுறதுக்காக அகைன் எடிட் பண்ணிகிட்டு இருக்கேன் நான். இதோட வேல்யூ வந்து லைக் 8.30 2 35 ஓகே. இதோட வேல்யூ வந்து 12 பார்த்தீங்கன்னா வீக் டைமென்ஷன்ஸாக இருந்தது, நம்ம எடிட் பண்ணதுனால அது ஸ்ட்ராங் டைமென்ஷன்ஸாக மாறிச்சு. அதனால தான் ஒவ்வொரு டைமும் நான் எடிட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வந்து நம்ம சென்டர் பாயிண்ட் ஆர்க் யூஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து சென்டர் பாயிண்ட் ஆர்க்கை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட் இருக்குது சின்னதாக ஒரு ஆர்க் ஒன்று வரைஞ்சிருங்க. இதோட ரேடியஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10. இதோட வேல்யூ நம்ம கொஞ்சம் கன்ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம், லைக் இதோட வேல்யூ வந்து ஜஸ்ட் 8 அப்படின்ற மாதிரி கொடுத்துக்கலாம். ஓகே, தென் இங்கே இருக்கிற டைமென்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 5, இதோட வேல்யூ ஜஸ்ட் 60 அப்படின்ற மாதிரி கொடுத்துக்கிறேன். ட்ராக் பண்ணி அவுட்டரில் கொஞ்சம் வச்சுக்கலாம். இதோட டைமென்ஷன்ஸ் மட்டும் தான் கன்ஸ்ட்ரெயின் பண்ணல, அதாவது 4.5 இருக்குது. இதோட வேல்யூ வந்து 3 அப்படின்ற மாதிரி கொடுத்துக்கலாம். தென் இது வரைக்கும் ப்ராப்பராக நம்ம க்ரியேட் பண்ணியாச்சு, அதாவது ஃபுல்லி டிஃபைன் ஸ்கெட்சாக க்ரியேட் பண்ணிட்டோம். ஃபினிஷ் ஸ்கெட்ச் கொடுத்துட்டு இதை வந்து ரிவால்வ் பண்ணணும். ஓகே சாரி, இந்த இடத்துல வந்து ஒரே ஒரு லைன் மட்டும் இருக்குது, அதாவது அதை வந்து ரெஃபரன்ஸ் லைன் நம்ம க்ரியேட் பண்ணியிருந்தோம், அதை வந்து ஃபார் ரெஃபரன்ஸ் அப்படின்ற மாதிரி கொடுத்துடலாம். அகைன் இதோட வேல்யூ கொஞ்சம் கன்ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம், 6 அப்படின்ற மாதிரி கொடுத்துக்கிறேன். இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் இதோட வேல்யூ நம்ம கன்ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம், லைக் இதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 36. ஓகே, 36 அப்படின்ற மாதிரி கொடுத்தாச்சு. இங்கே வந்து இதோட வேல்யூ கொஞ்சம் கன்ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம், லைக் இதோட வேல்யூ வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா 3 அப்படின்ற மாதிரி ரெடியூஸ் பண்ணிக்கிறேன், அதாவது 5 mm வந்து ரெடியூஸ் பண்ணிட்டேன். ஓகே, தென் ஃபினிஷ் ஸ்கெட்ச். ஸோ சாரி, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஆர்க் வந்து ப்ராப்பராக கனெக்ட் ஆகலை. ரைட் கிளிக் கொடுத்து எடிட் டெஃபினேஷன் இது டெலிட் பண்ணிவிட்டு அகைன் நியூ ஆர்க் ஒன்று க்ரியேட் பண்ணிடுங்க. 3 சென்டர் பாயிண்ட் ஆர்க். ஸோ ப்ராப்பராக ட்ரா பண்ணியாச்சு. தென் ஃபினிஷ் ஸ்கெட்ச். இப்போ பார்த்தீங்கன்னா ரிவால்வ் கமாண்ட்குள்ளே போங்க, ரிவால்வ். ஸோ என்னுடைய கவ் வந்து இதுதான் ஃபேஸ் ஃபைத ஆக்சிஸ், அதாவது இதுதான் என்னுடைய ஆக்சிஸ் ஆல்ரெடி டிஃபால்ட்டாக செலக்ட் ஆகிடுச்சு, ஒய் டைரக்ஷன் அப்படின்ற மாதிரி. தென் பாயிண்ட். ஸோ பாயிண்ட் கொடுத்தோடனே இது மாதிரி ரிவால்வ் ஆகிடும், இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ ப்ராப்பராக ரிவால்வ் ஆகிடுச்சு. தென் இந்த ஸ்கெட்சை வந்து நம்மளுக்கு இப்போதைக்கு அவசியம் இல்லை, ஸோ அதை வந்து ஹைட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதுக்கு மேலே வந்து ஜஸ்ட் சின்னதாக ஒரு டீத் வரைய போகிறோம். ஸோ டீத் வரைகிறதுக்காக இன்சர்ட், ஸ்கெட்ச் இன் டாஸ்க் என்விரான்மெண்ட், இந்த ஃபேஸை செலக்ட் பண்ணி ஸ்கெட்ச், சின்னதாக ஒரு லைன் ஒன்று வரைஞ்சிருங்க. கரெக்டாக அந்த மிட் பாயிண்டில் செலக்ட் ஆகிற மாதிரி வரைஞ்சிருக்கும், ரெஃபரன்ஸும் க்ரியேட் ஆகிருக்கு பாருங்கள். தென் இதை செலக்ட் பண்ணி ரெஃபரன்ஸ், அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் மோட ஆக்டிவேட் பண்ணியாச்சு. சென்டர் பாயிண்ட் ரெக்டாங்கிள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் சின்னதாக ஜூம் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து இதோட வேல்யூ வந்து நம்ம இன்புட்டாக கொடுத்துக்கலாம். தென் இதோட வேல்யூ டபுள் டைம் கிளிக் பண்ணிங்கன்னா எடிட்டுக்கு போயிடும். ஸோ வேல்யூ வந்து 10, என்டர், 6 என்டர். ஓகே, ஸோ ப்ராப்பராக க்ரியேட் ஆகிடுச்சு. தென் நம்ம கன்ஸ்ட்ரெயின் பண்ணணும் அவசியம் இல்லை, ஏன்னா இதோட சென்டர் பாயிண்ட் பேஸ் பண்ணி தான் க்ரியேட் பண்ணியிருக்கோம், அதனால் ஆல்ரெடி கன்ஸ்ட்ரெயின் பண்ணதுனால அதோட ரெஃபரன்ஸை பேஸ் பண்ணி தான் இது இருக்குது. ஸோ ஹைட் வந்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ எக்ஸ்ட்ரூட் இதை பேஸ் பண்ணி எக்ஸ்ட்ரூட் கொடுத்துக்குங்க. தென் இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ எக்ஸ்ட்ரூட் வந்து 60 mm, -60 mm இருக்குது.
யுனைட் கொடுத்துருங்க. எந்த பாடியோட உங்களுக்கு யுனைட் ஆக போகுது அதை செலக்ட் பண்ணிடுங்க. இந்த பாடியோட தான் உங்களுக்கு செலக்ட், அதாவது யுனைட் ஆக போகுது, ஜாயின் ஆக போகுது, அதை செலக்ட் பண்ணி என்டர், அதாவது ஓகே. ரைட் கிளிக் கொடுத்து இதை ஹைட் பண்ணிக்கலாம். ஸோ ப்ராப்பராக ஹைட் பண்ணியாச்சு. தென் ஃபியூச்சர் பேட்டர்ன், ஃபியூச்சர் இதை பேஸ் பண்ணி பேட்டர்ன் பண்ண போகிறீங்க. ஃபேஸ் ஃபை இதை வெக்டார், வெக்டார்ன்றது வந்து இந்த சர்ஃபேஸ், இந்த சர்ஃபேஸை பேஸ் பண்ணி தான் நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம். அதாவது சிலிண்ட்ரிக்கல் சர்ஃபேஸ், 360 degree, 18 கவுண்ட், ஜஸ்ட் ஓகே கொடுத்தோம் அப்படின்னா அதை ஃபார்ம் ஆகிருக்கிறது தெரியும். ஸோ கம்ப்ளீட்டாக இந்த ஆப்ஜெக்டை வந்து டிசைன் பண்ணி முடிச்சிடும். ஆல்ரெடி ப்ரீவியஸாக நான் காட்டியிருப்பேன் அந்த ஆப்ஜெக்ட்டும், இந்த ஆப்ஜெக்ட்டும் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக இருக்கும். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். இதுக்கான டிராஃப்டிங் டுட்டோரியல் வந்து நெக்ஸ்ட் வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.